வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பும்போது சில பேர் தும்முவாங்க. ஆனால் அது அபசகுனம் சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அதனால் தும்மல் அடக்கிற விஷயமும் நடக்குது. இது அபசகுனம் கிடையாது. அப்படி அடக்குவதும் தவறான விஷயம். ஏன் தும்மல் மூக்கடைப்பு காரணமாக இருக்கலாம், தூசி மூக்கில் தங்கி இருக்கிறதான காரணமாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலும் அந்த மாதிரி தும்மல் வரும். இதுக்கு தேவையான சிகிச்சை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. இன்னொரு விஷயம், வீட்டில் இருக்க வெப்பநிலையும் வெளியில் இருக்க தட்பவெப்பமும் மாறுபாடு அடையும் இருந்த கண்டிஷனில் கூட தும்மல் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான சிகிச்சையை நீங்கள் எடுத்துங்க. ஆவி பிடிக்கலாம். சுடுதண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஆவி பிடிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தேன், ஒரு ஸ்பூன் தேன் கொஞ்சமாக சூடு பண்ணி மிளகு கலந்து ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி சாப்பிட்டுட்டு வரலாம். இன்னொன்று கார்கிலிங் பண்ணலாம். சூடான தண்ணியில் கல் உப்பு போட்டு கரைச்சி வாய்க்கு பிடிக்கலாம். இந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. தும்மையிலிருந்து எளிதாக விடுபடலாம். நன்றி.